நான் தான் டக்கு மேஜிஷியன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் ஷோ செஞ்சு காட்ட போறேன். ஆனா நான் இன்னைக்கு என்ன மேஜிக் ஷோ செய்யறது? அது எல்லாத்துக்கும் முன்னாடி டிக்கு எங்க போனா? சரி, நான் மேஜிக்கால கொண்டு வரேன். அஜிம் புதிம் ஹிசிம் ஹிபிஹா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட டிக்ல புக்லு. ப்ரோ, நீ என்ன இன்னைக்கு மேஜிக் தொப்பில தலையில போட்டுக்க, மேஜிக் ஸ்டிக்ல கையில வச்சுக்க? அது ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு மேஜிக் செஞ்சு காட்ட போறேன். ஹே ஜாலி. ப்ரோ, நீ எனக்கு ஆல்பாபெட்ஸோட சவுண்ட் தெரியல, நீ எனக்கு சொல்லி கொடுக்கறியா? சரி, நான் இன்னைக்கு என்ன ஷோ செய்யறதுன்னு நான் இன்னும் யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. நான் ஆல்பாபெட்ஸ் சவுண்ட் வச்சு ஒரு மேஜிக் ஷோ செய்ய போறேன். ஆல்பாபெட்ஸ்ல மொத்தம் 26 லெட்டர்ஸ் இருக்கு. அதுல நம்ம இன்னைக்கு 13 லெட்டர்ஸ் பார்க்க போறோம். ஓ சூப்பர் ப்ரோ. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆல்பாபெட் என்னன்னு தெரியுமா? தெரியும். என்னது? ஏ. அஸிம் புஸிம் ஹிஸிம் ஹிபிஹா. ஏ. ஏ ஃபார் குச்சி. ஏல ஆரம்பிக்கிற ஒரு ஃப்ரூட் நான் உனக்கு காட்டுறேன். அஸிம் புஸிம் ஹிஸிம் ஹிபிஹா. A for apple, A for apple, A, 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 A. Apple is red, apple is red, A, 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 A. ப்ரோ, இன்னும் ஏல என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கு ப்ரோ? ஏல நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. அதுல உனக்கு நான் 2-3 வேர்ட்ஸ் சொல்றேன், சரியா? A for ant. A for ants. செகண்ட் லெட்டர் உனக்கு என்னன்னு தெரியுமா? தெரியும், அதுதான் B. கரெக்ட்டா சொன்ன. இப்போ அத வர வைக்கிறேன் பாரு. அஸிம் புஸிம் ஹிஸிம் ஹிபிஹா. குச்சிபுடி. Oh no. இதுதான் B. B, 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 B. Ball is black. Ball is black. B, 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 B. Bro, B ல ஒரு என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கு ப்ரோ? B ல இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. அதுல நான் உனக்கு 2-3 சொல்றேன். சரி ப்ரோ. B for butterfly. B for நீ ஒன்னு சொல்லு. B for balloons. இப்ப அடுத்த லெட்டர் பார்க்கலாமா? சரி, இரு. அஸிம் புஸிம் ஹிஸிம் ஹிபிஹா. இந்த லெட்டர் பேர் தான் C. இந்த லெட்டர் தான் C. ப்ரோ, C லெட்டரோட சவுண்ட் என்ன? C லெட்டரோட சவுண்ட் என்ன தெரியுமா? க. C for cup. ஏய் ப்ரோ, என்கிட்ட ஒரு திங்ஸ் நான் காட்டவா? C for cat. வாவ், உன் கேட் ரொம்ப அழகா இருக்கே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் அதை காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேட் அழகா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருக்கா? கேட் எப்படி சத்தம் போடும் தெரியுமா? மியாவ். அதோட சவுண்ட் என்ன தெரியுமா? தெரியாதே. குக் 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 குக். C for cup. Cup cup cup. We drink milk in the cup. We drink milk in the cup. Cup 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 cup. C for cake. Wow, I like steaks. Wow, எவ்வளோ பெரிய கேக்கு. Wow, எவ்வளோ பெரிய கேக். இந்த மாதிரி கேக் நான் நிறைய சாப்பிட்டுருக்கேன். அடுத்த லெட்டர் என்ன தெரியுமா? தெரியும், அதான் D. சரியா சொன்ன. இப்ப D வர வைக்கலாமா? அஸிம் புஸிம் ஹிஸிம் ஹிபிஹா. D ஓட சவுண்ட் என்ன தெரியுமா? தெரியாது. ட ட ட ட ட ட. D for dog. D for dog. Da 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 da. The dog barks so loudly. The dog barks so loudly. Da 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 da. D for dance. D D D D. பார்க்கலாமா? சரி ப்ரோ. அஸிம் புஸிம் ஹிஸிம் ஹிபிஹா. லெட்டரோட சவுண்ட் என்ன தெரியுமா? ஏ ஏ.
Azim, huzim, hizim, hibiha. E for egg. Egg. Good for health. Good for health. E for eagle. E for eagle. க்கு நெக்ஸ்ட் லெட்டர் என்ன ப்ரோ? E லெட்டரோட அடுத்த லெட்டர் என்ன தெரியுமா? F. F ன இப்ப வர வைக்கவா? சரி ப்ரோ. Azim, huzim, hizim, hibiha. இந்த லெட்டர் பேர் தான் F. இதோட சவுண்ட் என்ன தெரியுமா? F F F. F for fish. F for fish. F F F. The fish lives in the water. The fish lives in the water. F F. சரி ப்ரோ. Azim, huzim, hizim, hibiha. G. G ஓட சவுண்ட் என்ன தெரியுமா? தெரியாதே. Oh no. G sound is g. G for goat. Goat sound is G for giraffe. Azim, huzim, hizim, hibiha. இந்த லெட்டர் தான் H. H for Horse. அந்த ஹார்ஸ் ரொம்ப அழகா இருக்கே. இது பிரவுன் கலர்ல இருக்கு. H for horse. H for horse. Ha ha ha. Ha ha ha. H for horse. H for hummingbird. பார்க்கலாமா? பார்க்கலாம். Azim, huzim, hizim, hibiha. I letter வந்துட்டாரு. இந்த லெட்டர் தான் I. I for ice cream. Ice cream மலை. I for igloo. I sound is e e e e e e. I for igloo. I for igloo. E e e e e e. Igloo is made up of ice. The igloo is made up of ice. E e e e e e. சரி ப்ரோ. அடுத்த லெட்டர் பார்க்கலாமா? சரி ப்ரோ. Azim, huzim, hizim, hibiha. இந்த லெட்டர் தான் J. இந்த லெட்டர் தான் J. இந்த லெட்டர் தான் J. J ஓட சவுண்ட் தெரியாதே, சுத்தமா தெரியாது. Oh no. J ஓட சவுண்ட் J J J J J J. J for juice. J J J J J J. Good for health. Good for health. J J J J J J. ப்ரோ, எனக்கு ஜூஸ்லாம் ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். Friends, உங்களுக்கு பிடிக்குமா? ஜூஸ் நிறைய குடிங்க. சம்மர் நல்லது, ரொம்ப நல்லது. ஜேவுக்கு இன்னொரு வேர்ட் இருக்கு. அது என்ன தெரியுமா? J for Jupiter. Azim, huzim, hizim, hibiha. Friends, உங்களுக்கு அடுத்த லெட்டர் என்னன்னு தெரியுமா? அதுதான் K. இப்போ நம்மளோட ஷோல கிங் வர போறாரு. ஏன்னா K for king. நான் இப்போ கிங் வர வைக்க போறேன். K for king. Azim, huzim, hizim, hibiha. நான் குக்கிங். க்ரௌன் எப்படி பட்டீங்களா? அழகா இருக்கா? சூப்பரா இருக்கா? K for king. For king. K K K K K K. K for kite. K K K K K K. Kite flies in the air. The kite flies in the air. K K K K K K. Huzim, hizim, hibiha. இப்போ வரப்போற லெட்டர் என்ன தெரியுமா? இந்த லெட்டர் பேர் தான் L. L sound la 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 la. L for Laptop, friends. இது என்ன லேப்டாப் சூப்பரா
இங்க பாருங்க, இதோ இங்க எல்லுன்னு போட்டுருக்கு. L for lion. லயனா ஓடுங்க. lion இப்போ வரப்போற லெட்டரோட நேம் என்ன தெரியுமா? தெரியாது ப்ரோ. என்னது ப்ரோ? அசிம் குசிம் ஹிசிம் திபிஹா. நான் எடுத்து காட்டுறேன். Letter M. M sound is M for monkey. M for monkey. Ma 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 ma. The monkey eats banana. Monkey eats banana. M for mango. Friends, நம்ம ஆல்பபெட்ஸோட ஃபர்ஸ்ட் 30 லெட்டர்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். அதே மாதிரி அடுத்த 13 லெட்டர்ஸ், அதாவது N to Z வரைக்கும் அந்த லெட்டர்ஸ் எல்லாமே நம்ம அடுத்த வீடியோல இன்னும் ஃபன்னோட இன்ட்ரெஸ்டிங்காகவும் பார்க்கலாம். Rub, rub, zoom.